நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஏன்ஷியன்ட் ஹெர்பலோட ஹெல்த்தி ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா உங்க இம்யூனிட்டி சிஸ்டம் டெவலப் பண்ணும். கோல்டு காஃப் இருக்கவங்களாம் கண்டிப்பாக இதை குடிக்கலாம், சூப்பராக சரியாகும். ஸோ இந்த ட்ரிங்க் குடிச்சா அதாவது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வருமா இல்லை ஏதாவது ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே வராது. நம்ம பழங்காலத்துலேருந்து ரொம்ப நாளாக வந்து இதை நம்ம லைஃப் ஸ்டைலில் ஒரு ஃபுட்டாகவே எடுத்துகிட்டு தான் இருந்திருக்கோம். அப்போல்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து இதை டெய்லி வந்து சாப்பிட்ருக்காங்க, 5 டைப்பாக சாப்பிட்ருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை பவுடர் பண்ணி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி டெய்லி குடிச்சிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா டிகாக்ஷன், தேர்ட் வந்து கங்காக்ஷன். இது ரெண்டுமே டீ காஃபி டைப்பில் தான் இருக்கும். ஃபோர்த் பார்த்தீங்கன்னா அது வந்து ஜூஸாகவே பண்ணி குடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஃபார்மில் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க டெய்லி தான் சாப்பிட்ருக்காங்க. இதை டெய்லி சாப்பிடும்போது நம்மளோட தாத்தா பாட்டி மாதிரி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க மதுரையில், அவங்க இப்போ வந்து 98 இயர்ஸ் ஆகுது, இப்போ வரைக்கும் அவங்க நல்லா தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து நாட்டு வைத்தியம், நாட்டு மெடிசின்ஸ் இல்லைனா வந்து அப்போ என்னென்னலாம் சாப்பிட்டாங்களோ அதை நம்ம திருப்பி சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். ஸோ இப்போ இதில் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலில் நாங்கள் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா பியூட்டி, ஃபேஷன், ஹெல்த் டிப்ஸ், வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ், பிளாக்ஸ், இங்கிலீஷ் அண்ட் ஆல்சோ கிராஃப்ட்ஸ். ஸோ இத்தனை விஷயத்தை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாக வந்து ரெய்னி டைம் இல்லை க்ளவுடி டைம் இல்லை கிளைமேட் சேஞ்சில் என்ன ஆகும்னா ஹியூமன்ஸ்க்கு வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் ட்ராப் ஆகும். ஸோ அந்த டைம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு மறக்காமல் இந்த மாதிரி ஏதாவது ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம குடிக்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ரெய்னி டைமில் வந்து நம்ம பாடியில் டைஜஷன் லெவல் கம்மியாகும். ஸோ அதனால வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும், சில பேருக்கு டைரியா கூட வரும். அண்ட் நீங்கள் வந்து விசிபிளாக பார்க்குற ஒரு சிம்டம் என்னென்னா நிறைய பேருக்கு வந்து கோல்டு காஃப்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ரெய்னி சீசனுக்கு ஒரு ப்ராப்ளம். ஸோ அதனால தான் நம்ம இந்த காலத்தில் வந்து இந்த ட்ரிங்க் வந்து ஆப்டாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ட்ரிங்க் குடிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து சூப்பராக பில்ட் ஆகும். செகண்ட் வந்து நம்ம இப்போ மெயினாக என்ன பார்த்துட்டு இருக்கோம், கோல்டு காஃப். ஸோ அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் கோல்டு காஃப் எல்லாம் சரியாகும். தேர்ட் வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் சரியாகும். ஃபோர்த் பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், சில பேருக்கு வந்து மூச்சு விடவே சிரமமாக இருக்கும் இந்த டைமில், ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுவுமே சூப்பராக சரியாகும். சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சூப்பராக ப்ரொடெக்ட் பண்ணும் இந்த என்விரான்மெண்டல் சேஞ்சஸில் இருந்து. செவன்த் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்டிவாக இருப்பீங்க. சம்டைம் வந்து இந்த ரெய்னி சீசனில் வந்து நம்ம நிறைய தூங்குவோம், நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், இல்லை ரொம்ப மந்தமாக ஃபீல் பண்ணுவோம்ல. ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்கராக ஆக்டிவாக இருப்போம் நம்ம. ஸோ இது ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்னுக்கு ஹேருக்கெல்லாமே ரொம்ப நல்லது. பட் நம்ம இப்போ வந்து கோல்டு அண்ட் இம்யூனிட்டி சிஸ்டம் பற்றி பேசுகிறனால நம்ம அதுலேயே ஸ்டிக் ஆன் ஆகும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து எப்படி பண்ணோன்னு தெரிஞ்சுக்கணுமா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து திப்பிலி. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். இது வந்து ஒரு ஏன்ஷியன்டான ரெமெடி. இது வந்து கோல்டு காஃப்க்குலாம் ஒரு சூப்பரான ரெமெடி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும். உங்கள் பாடியில் வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா இது ரெகுலராக எடுத்திங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும். நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா சித்தரத்தை. இதுவும் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். இதுவும் வந்து ஒரு கோல்ட் அண்ட் காஃப்க்கு வந்து ஒரு சூப்பரான ரெமெடி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சூப்பராக கிளியர் பண்ணும். உங்கள் மவுத்தில் வந்து பேட் ஆர்டர்லாம் இருந்துச்சுன்னா, அதாவது சில பேர் மவுத்தில் வந்துட்டு ஒரு கெட்ட ஸ்மெல்லாம் வரும், அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சூப்பராக கியூர் பண்ணும். உங்களுக்கு அல்சர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை ரெகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கு அல்சர்லாம் சூப்பராக கியூர் ஆகும். நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அதிமதுரம். கண்டிப்பாக வந்து டீ ஆட்லலாம் இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் வந்து கோல்ட் அண்ட் காஃபிக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமெடி. அது மட்டும் இல்லாமல் இது எந்த இன்க்ரீடியண்ட்டோட ஆட் பண்ணுறீங்களோ அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். உங்களோட ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சூப்பராக சரி பண்ணும். உங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து சூப்பராக பூஸ்ட் பண்ணும். டைஜஷனையும் என்ஹான்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடி வந்து அங்கங்கே இன்ஃப்ளமேஷன் அதாவது பிளாட்டிங்லாம் ஆச்சுன்னா அதெல்லாம் சூப்பராக வந்து சரி பண்ணும். உங்கள் பாடியை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கும். நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா சுக்கு, அதாவது ட்ரைட் ஜிஞ்சர் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காஃபெல்லாம் வந்து சூப்பராக சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹெட்டேக்கெல்லாம் சூப்பராக சரி பண்ணும். உங்களுக்கு தொண்டையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது ரெகுலராக நீங்கள் வந்துட்டு தண்ணியில் போட்டு குடித்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். டைஜஷனை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். டைரியா அது மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் இது ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகும். உங்கள் பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை வந்து சூப்பராக வந்து எடுக்கும். இது வந்து ரெகுலராக சாப்பிடும்போது உங்கள் ஃபுட்டில் இருக்க வைட்டமின் அண்ட் மினரல்ஸ்லாம் வந்து இன்டெஸ்டைன் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும்.
நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா மிளகு. ஸோ மிளகு வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வச்சு நிறைய பாட்டுலாம் கூட இருக்குது நம்ம தமிழ் கவிதைகளில். ஒரு மிளகு வச்சுட்டு எதிரி வீட்டில் கூட போய் சாப்பிட்லாம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிளகுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து கோல்டு காஃப்லாம் வந்து சூப்பராக சரி பண்ணணும். உங்களுக்கு வந்து டிப்ரெஷன்லாம் இருந்துச்சுன்னா இதை ரெகுலராக எடுக்கும்போது உங்களுக்கு டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது. ஆன்டி ஆக்சிஜன்னா என்னன்னா, உங்கள் பாடியில் வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாச்சுன்னா நீங்கள் ரொம்ப டல்லாக தெரிவிங்க, ரொம்ப டயர்டாகவும் இருப்பீங்க. அதை பூஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இதில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னேன். அதாவது ஒருத்தவங்க இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால குண்டாயிட்டே போவாங்க, பல்ஜ் ஆகிட்டே போகும். இன்ஃப்ளமேஷன்னா குண்டு, அதாவது வீங்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராக கம்மி பண்ணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெப்பர் இருந்துச்சுன்னா போய் எதிரி வீட்டில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூட தமிழில் கவிதைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது இம்யூனிட்டி சிஸ்டமை சூப்பராக பில்ட் பண்ணும். நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ட் பார்த்தீங்கன்னா தூதுவளை. இது வந்து கீரை வைக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே வரும்போது ஆஸ்துமா இருந்தால் கூட சரியாகும் அப்படின்வாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் நோஸ் வழியாக ஏற்படுற அந்த ஒரு பாதிப்புகள் இல்லைனா தொற்றுக்கள் எல்லாம் சூப்பராக சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டான்சில்ஸ் இருக்கிறவங்க ஆரம்ப கட்டத்துலேயே அந்த டான்சில்ஸ் வர டைம்லேயே நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா டான்சில்ஸும் சூப்பராக சரியாகும். அண்ட் உங்களுக்கு கபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் சூப்பராக சரியாகும். கோல்டு காஃபுக்கெலாம் ஒரு சூப்பரான ரெமெடி. அண்ட் டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டமை சூப்பராக பில்ட் பண்ணும். ஸோ நம்மளுடைய நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான், அதுதான் துளசி. இது வந்து ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களோட ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகும். மவுத் அல்சர்ஸ் இருந்துச்சுன்னா அது சரியாகும். இதில் நிறைய ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் பாடியை வந்து சூப்பராக டாக்ஸின்ஸில் வந்து வாஷ் பண்ணும். உங்கள் பாடியை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கும். ஆக்னி பிம்பிள்ஸ்லாம் இருக்கவங்க இது ரெகுலராக வந்து உட்கொள்ளும் போது அவங்களுக்கு ஆக்னி பிம்பிள்ஸ்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டமை சூப்பராக பில்ட் பண்ணும். இதில் நிறைய வந்து பெனிஃபிஷியரி ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் துளசி வந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ஹோல் பாடியுமே சூப்பராக என்ஹான்ஸ் ஆகும். ஸோ நம்ம லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் வந்து நம்ம ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வெல்லம் ஆட் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம நெக்ஸ்ட் நான் சொல்ல போகிறேன். இது ரெகுலராக சாப்பிட்டே வந்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் வந்து சரியாகும். இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்கும். வெயிட் லாஸ்க்கு கூட இது சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நரிஷ் பண்ணும். மென்சுரல் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணும். இதில் நிறைய அயன், பொட்டாசியம், மெக்னீஷியம், விட்டமின் பி ப்ளஸ் ஃபைபர் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை கண்டிப்பாக ஆட் பண்ண மறக்காதீங்க. பட் நோ சுகர். வேணுன்னா நீங்கள் ஹனி கூட சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து இந்த ட்ரிங்க் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் க்ரஷ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திப்பிலி. ஸோ செகண்ட் வந்து சித்திரத்தையே நம்ம க்ரஷ் பண்ண போகிறோம். தேர்ட் வந்து சுக்கை நம்ம க்ரஷ் பண்ண போகிறோம். ஃபோர்த் வந்து அதிமதுரமா நம்ம க்ரஷ் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் பெப்பர். சிக்ஸ்த் வந்து வெல்லம். குக் பண்றதுக்கு நம்மளுக்கு 2 கப் வாட்டர் வேணும். இதுல நம்ம எல்லாத்தையும் லைனா ஆட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் திப்பிலி, சித்திரத்தை, அதிமதுரம். நான் எவ்வளோ அளவு காட்டியிருக்கனோ அந்த அளவு மட்டும் யூஸ் பண்ணுங்க. அவ்வளோ இது வந்துட்டு நம்மளுக்கு தனித்தனியாக தான் கிடைக்கும். ஸோ 2 அதிமதுரம் அந்த மாதிரி நான் காட்டியிருக்கேன்ல அந்த அளவே யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து சுக்கு, நெக்ஸ்ட் வந்து பெப்பர். இது எல்லாத்தையும் நம்ம எதுக்கு இடிச்சு யூஸ் பண்றோம்னா அப்பதான் இதோட ஃபுல் எசன்ஸ் வந்து நம்மளோட வாட்டர்ல இறங்கும். அதுக்காக நெக்ஸ்ட் வந்து தூதுவளை. தூதுவளை பாத்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து துளசி ஒரு கைப்பிடி அளவு. இது கூட வந்து 2 ஸ்பூன் வெல்லம் வந்து நம்ம ஆட் பண்றோம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கிற வரைக்கும் விடுங்க. ஒரு 5 to 10 minutes ஆகும்.
இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல நம்ம இதை ஆஃப் பண்ண போறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ரொம்ப ஹாட்டாக இருக்கிறது போகிற வரைக்கும் இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் இந்த பாட்டில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது குடிங்க. அப்போ தான் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். ஃபுல்லாக ஆற விட்டுறாதீங்க. அது அவ்வளோ வந்து உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ சூடு கம்மியானோடனே இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை குடிக்க போகிறோம். ஸோ நம்ம பண்ண இம்யூனிட்டி ட்ரிங்க் இதில் நிறைய ஹர்ப்ஸ் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்கள் பாடிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. டீ காஃபி அப்படின்ற பழக்கம்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவுக்கும் சேர்த்து தான். ஸோ இதை நான் இப்போ குடிக்க போகிறேன். ஸோ வெல்லம்லாம் இருக்கனால வந்து டேஸ்ட் ஒன்றும் அவ்வளோ இதுவாலாம் இல்லை. லைட்டாக உங்களுக்கு அந்த ஹெர்ப்ஸ் டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வரும். பட் வந்து கண்டிப்பாக குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து இதை பழக்கப்படுத்துங்க. அவங்க இம்யூனிட்டி சிஸ்டம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி கோல்டு காஃப்லாம் நிறைய வரும். ஸோ அவங்களுக்குலாம் கொடுங்க. ஏன்னா அதில் வெல்லம் இருக்கனால கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக குடிப்பாங்க. ஸோ இந்த ட்ரிங்கை வந்து டெய்லி வந்து மார்னிங் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னு நைட்டு குடிச்சா கூட நல்லதான். குடிச்சிட்டு தூங்கிடுங்க. அது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ இதை மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. ஸோ see you in next video. Bye.